ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தனிவரவன் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான ரயில் பயணம் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க.
வீல மட்டும் காமிக்கிறீங்க.
உங்களுக்கு இந்த சீனரிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் வந்து திண்டுக்கல் கொடை ரோடுலேருந்து மதுரை நோக்கி வருது இந்த ட்ரெயின். இது பார்க்கையிலே நமக்கு ரிலாக்ஸிங்காக வியூ இருந்தது. அதனால் வந்து வீடியோ ஷூட் பண்ணியாச்சு. சவுண்ட்ஸும் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், இந்த ரயில் வண்டி சவுண்டு. உங்களுக்கு இந்த ட்ரெயின் பார்க்கையில உங்களுக்கு எந்த பாட்டெல்லாம் ஞாபகம் வருதுன்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க மறக்காமல்.
நின்றும்.